ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் கேப்ரியல் சியோன் சேனல். ஸோ இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆடாத்தோட மணப்பாகு. ஸோ ஆடாத்தோட இலை கிடைக்காதனால இந்த ஆடாத்தோட மணப்பாகுவை வந்து நான் கடையில் வாங்கினேன். ஸோ இது 200 ml உள்ள சிரப். இது பார்த்தீங்கன்னா எதுக்காக நான் பயன்படுத்திட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குழந்தைங்களுக்கு சளி இருமலுக்காக நான் அடிக்கடி இதை பயன்படுத்துவேன். ஸோ நான் இங்கிலீஷ் மெடிசனோ இல்லை டாக்டர்கிட்டயோ போயிட்டு நான் எந்த மெடிசன்ஸும் இது வரைக்கும் நான் கன்சல்ட் பண்ணி யூஸ் பண்ணலை. இந்த ஒரு சிரப் மட்டும்தான் இது வரைக்கும் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஸோ இது நல்ல பெனிஃபிட்ஸாக இருக்கிறனால ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாங்கிறக்காக இதை இன்றைக்கி நான் வீடியோவாக உங்களுக்கு போடலான்னு நினச்சேன். என்னோட பெரிய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வயசு வந்து 11 ஆச்சு. நான் அவளுக்கு வந்து இதை 4 இயர்ஸில் இருந்தே சளி இருமல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். என்னோட 2வது குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வயசு 4. ஸோ இவனுக்கு நான் வந்து 3 இயர்ஸில் சளி ஃபஸ்ட் டைம் பிடிக்கும் போது நான் அப்போதுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஆடாத்தோட இலை வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா மாவிளை மாதிரியே தான் இருக்கும். சிறிய ஆடாத்தோட இலைன்னு இருக்குது, ஆடாத்தோட இலைன்னும் இருக்குது. சரியாக நீங்கள் எந்த இலையை இன்னும் பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கணும். அந்த இலையிலேருந்து சாரை மட்டும் எடுத்து பனை வெல்லம் இல்லைனா வந்து கருப்பட்டி இல்லைனா வந்து தேன், இது ஏதோ ஒன்று நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு இலை கிடச்சதுன்னா நீங்கள் அந்த சாரை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம், 2 டைம் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஆடாத்தோட இலை நமக்கு கிடைக்காது, நீங்கள் வந்து சிறப்பாக வாங்கிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது வந்து சின்னவங்க மட்டும்தான், குழந்தைங்க மட்டும்தான் குடிக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பெரியவங்களும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா 5 ml மார்னிங், 5 ml நைட், 10 ml வரைக்கும் எடுத்துக்கலாம். பெரியவங்க பார்த்தீங்கன்னா 30 ml மார்னிங் ஒரு 15 ml, இல்லை நைட் ஒரு 15 ml, இல்லை மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட், காலை, மதியம், இரவு 3 வேளையும் 10 ml நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது யாரெல்லாம் குடிக்கலாம்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். சளி, இருமல், நுரையீரல் நோய் இருக்கவங்க, ஆஸ்துமா, தொடர்ந்து எனக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, அடுத்தது டிபி காச நோய் இருக்கவங்க, நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிற எல்லாருமே இந்த ஆடாத்தோட மணப்பாகுவை கொடுக்கலாம். அடுத்தது இந்த சீசனலுக்கெல்லாம் மழை பெஞ்சாவோ இல்லை வேறு ஏதாவது தொந்தரவுனால குழந்தைங்களுக்கு சளி இருமல் வரும் பார்த்தீங்களா, அப்படி வரும்போது நம்ம கொடுக்க தொடங்கலாம். ஸோ லைட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு இருமல் தொடங்குது இல்லை சளி பிடிக்க ஆரம்பிக்குது, மூக்கொழுகுதுங்கிற சமயத்துலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2-3 டேஸ் கொடுத்தாலே போதும், நல்லா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். நீங்கள் அந்த டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு ரெகுலராக இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்துட்ருக்கீங்க, திடீர்னு இது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உடனடியாக கேட்காது. ஒரு 2-3 months ஆகும். நீங்கள் அந்த மருந்துகளே குழந்தைங்களுக்கு கொடுத்து குழந்தைங்க வந்து அந்த மெடிசன்ஸ்க்கு ரெசிஸ்டன்ட் ஆகிருப்பாங்க. ஸோ உடனடியாக இந்த மருந்து வேலை செய்யலை என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உடனடியாக வேலை செய்யாது, 2-3 மாதம் ஆகும். நீங்கள் கொடுக்க தொடங்க நீங்கள் வந்து அந்த மருந்தோட எஃபெக்ட்லாம் குழந்தைங்க உடம்புலேருந்து ரத்தத்துலேருந்து வெளியேறும் போது இது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான் இங்கிலீஷ் மெடிசன் இப்போ கொடுத்துட்ருக்கேன், இப்போ நான் இதை கொடுக்கலாமா வேணாமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக அதை நிறுத்திட்டு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு இயற்கை மருத்துவத்தை தேடி போகிறோமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் நமக்கு இருக்கும். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் அதிகமான மூலிகை மருந்துகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஆடாத்தோட இலையும் ஒன்று. ஆடு வந்து இந்த இலைகளை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த இலையை மட்டும் சாப்பிடாம விட்டுட்டு போயிடுமா. ஸோ அதனால தான் இதுக்கு ஆடா தொடாத இலை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் தான் இப்போ உபயோகிக்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. நம்ம பக்கத்து நாடான நேபாள், பங்களாதேஷ், ஸ்ரீலங்காலெலாம் பார்த்திங்கன்னா இந்த ஆடாத்தோட மணப்பாக, ஆடாத்தோட இலை இதோடைய மகத்துவத்தை இன்னும் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால நம்மளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ் மெடிசன்ஸை தேடி போகாமல் இயற்கையாக கிடைக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். இது வந்து சளி இருமலுக்கு மட்டும் கேட்காது, நிறைய சாக்லேட் சாப்பிட்ற குழந்தைங்களோட வயிற்றில் இருக்கிற பூச்சியை வெளியேற்றக்கும் இது பயன்படுத்தும். நார்மல் கோல்ட் அண்ட் காஃப்க்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.